ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அல்டிமேட் தமிழா. நம்ம இன்னைக்கு பார்க்க போற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டான் வெசனோட விண்டேஜ் கலெக்ஷன் ரிவால்வர் பற்றி தான் பார்க்க போறோம். கண்டிப்பாக நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரிவால்வர் ஆகட்டும், பிஸ்டல், இது மாதிரி எக்கச்சக்கமான வீடியோஸ் எல்லாமே ஆல்ரெடி வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். வித் ப்ரைஸோட நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். நீ தாராளமாக செக் பண்ணி பாருங்க. அதுக்கு லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த கன்னை பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்படுறீங்கன்னா தாராளமாக பர்ச்சேஸ் பண்ண முடியும். உங்களுக்கு எந்த மாதிரி லைசன்ஸ் எதுவுமே தேவையில்லை. ஆனால் செல் பண்ணுற அவங்களுக்கு கண்டிப்பாக லைசன்ஸ் வந்து தேவை. நம்மளுடைய மதுரையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தரைஸ் டீலர் எல்லாமே இருக்காங்க. உங்களுடைய ஷாப்போட நேம் வந்து பார்த்தீங்கன்னா சாலன் ப்ரோ. உங்களோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா காலேஜ் டு மாட்டுத்தாவணி போகிற ரூட்டில் வந்து இருக்காங்க. இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா ஐயர் பங்களா வந்துட்டீங்க, சிக்னல் வந்துட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் மெயின் ரோட்லேயே தான் உங்கள் ஷாப் எல்லாமே அமைஞ்சிருக்கு. அவங்களுடைய ஷாப்போட நேம், கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் மட்டும் கூகுள் மேப் லொக்கேஷன் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கும். தாராளமாக நீ செக் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆல் ஓவர் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் எல்லாமே பண்ணுறாங்க. இவங்க சேல்ஸ் மட்டும் கிடையாது, சர்வீஸும் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நல்ல முறையில் சர்வீஸ் தான் பண்ணி கொடுக்குறாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இதை பற்றி கம்ப்ளீட்டான தகவலாம் வேணும்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். அதான் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கன் வேணுமோ அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டான் வெசனோட விண்டேஜ் கலெக்ஷனை பற்றி தெளிவாக பார்ப்போம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. வெல்கம் எவ்ரி ஒன். இன்றைக்கி நம்ம ஒரு விண்டேஜ் ரிவால்வர் பார்க்கலாம். நம்ம இது வந்து டான் வெசன், ஏஎஸ்ஜி டான் வெசனுடைய ஸ்கோஃபீல்டு இந்த கௌபாய் கலெக்ஷன் சீரீஸ். இது ஃபுல் மெட்டல் சாலிட் ஒரு ரிவால்வர். ஸோ ஆப்ரேட்டட் பை CO2. ஆப்ரேட்டட் பை CO2. இதிலே உங்களுக்கு வந்து CO2 ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஆலன் கீ கொடுத்துருப்பாங்க. டைட் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 6 ரவுண்டு மேகசின், ஒரு விண்டேஜ் கலெக்ஷன். இது அதில் ஒரு 6 inches பேரல், ஒரு அருமையான ஒரு ரிவால்வர், ஒரு வைல்டு வெஸ்ட், ஒரு ஓல்டு ஒரு ஃபீல் வேணும் அப்படின்னா இதில் நம்ம போகலாம். ஸோ சேஃப்டி அண்ட் ஃபயர் மோட், சேஃப்டி ஃபயர் மோட், இட் இஸ் சிங்கிள் ஷாட். அண்ட் இதுவும் பார்த்தீங்கன்னா அது பெல்லட் CO2. ஸோ இதில் நம்ம வந்து பெல்லட் போட்டுக்கலாம். ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு CO2 தனியாக ஒரு கேட்ரேஜ் ஸ்டைலில் இருக்கும். ஸோ மேலே இதில் வந்து நம்ம பெல்லட்ஸ் போட்டுட்டு யூஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து ரேர் கலெக்ஷன்ஸ். இது எப்போயாவது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும். திஸ் டைம் நமக்கு வந்திருக்கு ஏஎஸ்ஜியோட ப்ராடக்ட்டு. உடன் உடைய கிரிப்பு, ஃபுல் மெட்டல். ஸோ ஒரு ரியலாக ஒரு விண்டேஜ் ஒரு கௌபாய் ஃபீல் இதில் இருக்கும். ஸோ இதோட இன்னொரு சிலிண்டர், ஆல்ரெடி ஒரு சிலிண்டர்ஸ் இருக்குது CO2. இது ஒரு சிலிண்டர், ஒரு மேனுவல் இருக்கும். ஸோ ஒரு பில்லட் பாக்ஸ். ஸோ இன்ட்ரெஸ்ட்டு கூப்பிடுங்க, நம்ம ஃபர்தராக உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். ஒரு சாலிடான ஒரு ரிவால்வர், ஒரு விண்டேஜ், ஒரு எலைட்டாக அது இருக்கணும் அப்படின்றவங்க வந்து லைக் பண்ணலாம். இது சும்மா நிறையா மாடல்ஸ் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.